எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு என்றும் வாழ்க வளமுடன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். இதை பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். நம்ம முன்னோர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சளி, காய்ச்சல், இருமல் வந்தால் வீட்லேயே பலவிதமான பாட்டி வைத்திய முறைகளை பின்பற்றி அதிலிருந்து அவங்க சுகம் பெற்றுவாங்க. யாருமே அப்போல்லாம் டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரை, மருந்து, ஊசி இந்த மாதிரி எதையுமே அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அதனால தான் அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஏன்னா அந்த மருந்துகளோட சைடு எஃபெக்ட் எதுவும் அவங்கள பாதிக்காத மாதிரி இருந்துச்சு. நம்ம இப்போ இந்த வீட்டு வைத்தியத்தெல்லாம் மறந்ததுனால தான் நம்ம அதிகமான மெடிசின் சாப்பிட்றதுனால தான் நமக்கு அதிகமான பக்க விளைவுகளும் வருது. ஸோ ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் நம்ம மருத்துவர்கிட்ட போகணுமே தவிர ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற சளி, இருமல், காய்ச்சலெல்லாம் நம்ம வீட்லேயே சரி பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி 1 கிளாஸ் பசும்பால் எடுத்திருக்கேன். சுத்தமான பசும்பால் அது. சப்போஸ் உங்களுக்கு சுத்தமான பசும்பால் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சுத்தமான தண்ணீர் கூட பயன்படுத்தி இந்த பாட்டி வைத்தியத்தை செய்யலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1 லவங்கம் எடுத்திருக்கேன், சின்ன பீஸ் பட்டை எடுத்திருக்கேன், சினமன், ஏலக்காய் 2 எடுத்திருக்கேன், இஞ்சி தோல் சீவிட்டு கொஞ்சமாக சீவி இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், முழு மிளகு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முழு மிளகு 10, இஞ்சி சின்ன துண்டு, ஏலக்காய் 2, பட்டை ஒரு சின்ன பீஸு, லவங்கம் 1, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பாலில் கலக்க போகிறோம். மஞ்சத்தூளை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம கல்லுலேயோ மத்துலேயோ யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம இந்த பாலில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இடித்தாச்சு. நான் ஆல்ரெடி பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்ச அந்த எல்லா மருத்துவ பொருட்களையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த பாலை நம்ம காய்ச்சணும். காய்ச்சிறப்போ பார்த்திங்கன்னா இந்த பால் பொங்கி வரும். அப்போ நம்ம ஒரு ஸ்பூனாலேயோ ஒரு கரண்டியாலேயோ அந்த பாலை கிளறணும். அப்படி கிளறப்ப அந்த அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பால் 1 டம்ளராக இருக்க பால் 1/2 டம்ளராக சுண்டுற அளவுக்கு நம்ம இதை காய்ச்சணும். இல்லை நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணி தான் இந்த வைத்தியம் செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளராக சுண்டணும். சுண்டினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. அது இளம் சூடாக இருக்கிறப்ப அது இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பாலை நீங்கள் காலையில், மாலை இல்லாட்டினா இரவு சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரு 5 டேஸ் தொடர்ந்து இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல் கண்டிப்பாக சரியாயிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டைமில் ரொம்ப ஆயிலி ஃபுட்டு, ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிடாம, நான்வெஜ் சாப்பிடாம ரசம், கஞ்சி அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.